இந்த இலையை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இலைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முள்கள்லாம் முதல்ல அகற்றிட்டு, அதை வந்து நெய்யிலேயே வதக்கி, நெய்யிலேயே தாளித்து, நெய்யில் அரைச்சிடணும். நெய்யில் அரைச்சி நெய்யிலே தாளித்து, அதை வந்து துவையலாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வந்து பசி தீபனம் அதிகமாக உண்டாகும். அதேமாதிரி மூச்சு சம்பந்தமான அத்தனை விதமான கோளாறுகளையும் நீக்கும். அதாவது ஆஸ்துமான்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஆஸ்துமாவை போக்கக்கூடிய அற்புதமான மூலிகை இந்த தூதுவளை. அதோட இதனுடைய காய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காய்களை விட இதனுடைய பழங்கள் தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக மருத்துவ குணம் வாய்ந்தது. இதனுடைய பழங்களை எடுத்துகிட்டு வந்து தேனில் ஊற வச்சு, அதை நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து அந்த நாக்கில் இருக்கக்கூடிய அந்த சளி சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான நோய்களையும் குணப்படுத்தும். அடி நாக்கில் வந்து நமக்கு ஒரு விதமான கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த கசப்புத்தன்மையை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த தூதுவளையோட பழத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய பூக்களை கொண்டு வந்து நெய்யில் நல்லா வதக்கிட்டு அதை சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நெய்யில் வதக்கி அப்படியே பொடி செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாக்கா உடல் நல்ல வலிமையை தாது புஷ்டி ஆகும். அதே நேரத்தில் உடல் நல்ல தேஜஸாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை.